கற்போங்க இப்போ வலதளத்தில் இருந்திருக்கும் என் தொழிற்சாந்திரத்தோர் அனைவருக்கும் பவாலிருந்து குழந்தைங்க நண்பர்களே. பார்த்தீங்கன்னா இது கிளாசிக் புல்லட்டு. இந்த புல்லட்டில் ஒரு சின்ன கம்ப்ளைண்ட்டு என்னென்னு கேட்டிங்கன்னா, வண்டி ஓட்டுறதுக்கு வந்து பிக்கப் வர்றது எல்லாமே நல்லா இருக்குது. ஆனால் மால் ஃபங்க்ஷன் கோடு எரிஞ்சிட்டே தான் இருக்குது. இப்போ வண்டி ஓடுது ஆனால் எரிஞ்சிட்டே இருக்குது. என்ன எவ்வாறுன்னு பார்த்தோம்னா, அப்படியே கீழே வந்தோம்னா எல்லாமே நம்ம பார்த்தோம் ஓரளவுக்கு பார்த்ததில். அப்புறம் ஓட்டு சென்சார் மேலே எனக்கு டவுட் வந்துச்சு. பார்த்தீங்கன்னா இந்த பம்பர் கீழே இறங்கி இந்த கருப்பயிர் கட் ஆகிடுச்சு பாருங்கள். ஓட்டு சென்சாரோட கருப்பயிர் இப்போ வந்து நாம் கீழே ஜாக்கி வச்சு இந்த பம்பர் தூக்கி விட்டு இப்போ டைட் பண்ணிக்கிறோம். இதெல்லாம் நல்லா எண்டு வரைக்கும் முட்டுற அளவுக்கு இது 4 அடவில் கீழே இறங்கிருச்சுங்காட்டி இந்த ஒயர் கட் ஆகிடுச்சு. அதுவும் இல்லாத இந்த பம்பர் இடத்துல வந்து இந்த சென்சார் ஒயரு வந்து நசுங்கி போச்சு. எல்லா ஒயரும் காயமாயிடுச்சு பாருங்கள். இன்றைக்கி இந்த வேலை பார்க்குறோம். ஒரு சின்னதாக தகவல். நன்றி நண்பர்கள்.